எங்கள் அம்மாவை சின்ன வயசுல இருந்து நான் என்றைக்குமே பொறுமையாக அவசரம் இல்லாமல் நிதானமாக ஒரு விஷயத்த பண்ணி நான் பார்த்ததே இல்லைங்க. தெருமுனையில இருந்து குடம் குடமாக தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, வீடை க்ளீன் பண்ணுவாங்க, மொத்தமாக கழுவி விடுவாங்க. அவங்க பொறுமையாக உட்காந்து டீ குடிச்சு கூட நான் பார்த்ததில்ல. ஐ கெஸ் நம்ம நிறைய பேரோட அம்மாக்கள் இப்படி தான் இருந்திருப்பாங்க நம்ம சைல்ட்ஹுட்டில். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா ஆக்சுவலி அதை அவங்க வேணும்னு பண்ணியிருக்க மாட்டாங்க. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும், நம்ம சொசைட்டி கிரியேட் பண்ண ஒரு பிக்சர் தான் அது. அதை பார்த்து வளர்ந்ததுனாலேயோ என்னமோ எனக்கு எப்பயுமே எல்லா விஷயத்தையுமே பொறுமையாக எடுத்துகிட்டு பண்ண தான் பிடிக்கும். காலை எழுந்திருக்கிறதா இருந்தாலும் சரி, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, எல்லாமே எனக்கு அவசரப்படாமல் பொறுமையாக என்னோட பேஸில் தான் பண்ண பிடிக்கும். அண்ட் அதை நான் பெரிய லக்ஸரியாகவும் பார்த்துட்டு இருக்கேன்னா வச்சுக்கோங்க. ஸோ இட்ஸ் ஓகே டு டேக் திங்ஸ் ஸ்லோ. பொறுமையாக நடக்கலாம், பொறுமையாக வேலை பார்க்கலாம், அவசரப்பட வேணாம், எப்பயும் சுறுசுறுப்பாக இருக்க வேணாம். தட்ஸ் ஃபைன். ஸோ டேக் திங்ஸ் ஸ்லோலி. எவ்ரி திங் கேன் வெயிட். என்ஜாய் த ஜர்னி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you in the next reel. Bye bye.